இந்த விருதை அறிவிச்சுட்டு அவரை வந்து ஒரு தலித்துங்கிறதுக்காக நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறது இளையராஜா அவர்களை பாரதிய ஜனதா அல்லது மோடி அல்லது அந்த அரசு அவமானப்படுத்துதுன்னு அர்த்தம். அதை தாண்டியவர், திரும்ப திரும்ப சொல்கிறோம், அதையெல்லாம் தாண்டி நிற்கிற மாமேதை இளையராஜா அவர்கள். முதல்ல இளையராஜா குடும்பத்திலிருந்து அந்த கட்சியில் போய் சேர்ந்தவர் வந்து கங்கை அமரன் அவர்கள். ஆர்கே நகர் தொகுதியிலையும் நின்றவர். நீங்கள் கொடுக்கணும்னா அவருக்கு தான் கொடுத்துருக்கணும், அவர் தான் நீங்கள் சிறப்பு செஞ்சுருக்கணும். உன்னை நம்பி அவர் தானே வந்தார், அவர் தானே நீ நின்று பேசியிருக்கிறாரு, தேர்தலில் நிற்கிறாரு, அவரை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போகிறீங்கல்ல. ஆனால் அவருக்கு ஒரு இடத்துல கூட நீங்கள் வந்து மதிக்கலை, அவருக்கு ஒன்றுமே நீங்கள் கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய அந்த உச்சி அப்படிங்கிறது கங்கை அமரனை விட வந்து இளையராஜா அவர்கள் வந்து பெரும் புகழ் உடையவராக இருக்கிறாரு. அப்போ அவர் தான் நமக்கு தேவை, இவர் தேவையில்லை அப்படிங்கிறது அவர் அவமானப்படுத்தியிருக்கிறார். இளையராஜா அவர்களை வந்து இந்த சூழலை அவங்க பயன்படுத்துறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு அரசியல் செய்யலாம் அப்படிங்கிறது ஒன்று. குறிப்பாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் வந்து அரசியல் செய்வதற்கு அவர் பயன்படுவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்து போக போக தான் தெரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆணவ படுகொலை நடத்துனீங்களே அதை தடுப்புக்கு தனி சட்டம் கொண்டு வரணும் பாருங்கள், ஜனாதிபதியாக நாங்கள் வச்சுருக்கோம். ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போட சொல்லி படுகொலை நடத்துகிறாங்க, தலித்துகளை படுகொலை நடத்துகிறாங்க, மாடு பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்னுக்கா அவனை வந்து தோலை உரித்து அடித்து மிக மோசமாக படுகொலை செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து தலித்துகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா, இல்லைங்க பாருங்கள், நான் தலித்துகளுக்கு ஒரு தலித்து தான் ஜனாதிபதியாக நியமிச்சிருக்கோம். ஏன் இந்த மாதிரி வந்து பெண்களை வந்து கூட்டு பாலியல் வன்முணர்வு செய்கிறீங்க, இதை தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி தலித்துகளுக்கு எதிரான அந்த அரசு அப்படின்னா, பாருங்கள் நான் தலித்தை தான் வந்து ஜனாதிபதியாக நியமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்வதற்காக கட்டமைக்கப்படுகின்ற ஒரு சாட்சியாக தான் வந்து அவர் இருக்கிற ஒழிய எந்த. வணக்கம், இது அரண்சை, நான் தேவாபாஸ்கர். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள். வணக்கம் சார். வணக்கம். இசைஞானி இளையராஜாவுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டை ஒன்றிய அரசு வழங்கியிருக்கு. முதல்ல இசைஞானி இளையராஜாவுக்கு இந்த பதவி வழங்கியிருக்குது எப்படி பார்க்குறீங்க? அவருடைய இத்தனை ஆண்டு கால இசை பயணத்தில் அவர் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தின தாக்கத்துக்கு ஒரு அங்கீகாரமாக நாங்கள் கொடுக்குறோம் இந்த அவார்டு அப்படின்றது தான் ஒன்றிய அரசு தரப்பில் வைக்கப்படுற வாதமாக இருக்குது. அவங்க சொல்கிறது ஒரு பெரிய இம்பாக்டை இந்த சமூகத்தில் இளையராஜா ஏற்படுத்தியிருக்காரு அவருடைய இசையின் வழியாக. அதை கௌரவிக்கிற வகையில் நாங்கள் இளையராஜாவுக்கு இந்த எம்பி சீட்டை வழங்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய ரசிகர்கள் எல்லாம் பெரும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு தமிழராக எப்படி பார்க்குறீங்க முதல்ல இளையராஜாவுக்கு இந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது? அவருடைய உயரம் அப்படிங்கிறது வந்து மிக உயரமானது. அதே போல் வந்து அவருடைய புகழ், பெருமை அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே வந்து எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. துயரத்திலும் துக்கத்திலும் வந்து தன்னை ஆட்படுத்தி கொண்டவர்கள் வந்து இவருடைய இசை வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தாங்கன்னா, கேட்டாங்கன்னா, அது அந்த இசை அவங்கள தழுவுனுச்சுன்னா அந்த துயரமும் துக்கமும் வந்து ஓடி போயிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி வந்து மிகப்பெரிய உயரத்தை எட்டியவர் இசை ஞானி, இசை மேதை இளையராஜா அவர்கள். அவருக்கு இந்த எம்பி பதவி அப்படிங்கிறது அந்த உயரத்துக்கு குறைவு தான். அவருடைய உயர்வு அப்படிங்கிறது, அந்த உயரம் அப்படிங்கிறது, அவருடைய பெருமை அப்படிங்கிறது, அவருடைய புகழ் அப்படிங்கிறதுல ஒரு நாடாளுமன்ற ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் அப்படிங்கிறது அல்லது நியமன எம்பி அப்படிங்கிறது ரொம்ப அதுக்கு ஒரு ஒரு பாடல் கூட அது வந்து பொருந்தாது. அவருடைய உயரத்துக்கு ரொம்ப கம்மியான ஒரு இடத்த பாஜக கொடுத்துருக்கு. அது அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் வந்து இதுக்கு தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு இது பொருந்தாது. அந்த அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவர் வந்து எல்லா உச்சத்தை தொட்ட மிகப்பெரிய ஒரு ஞானி. அவர் வந்து எது குறித்தும் அவர் வந்து பேசக்கூடியவர். நீங்கள் வந்து இசை மட்டும் இல்லை, இலக்கியம் குறித்தும் அவர் வந்து பேசக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. அதனால் வந்து அந்த எம்பி அப்படிங்கிறது கொடுக்கறதுனால பெருமை வந்து அவருக்கு ஒன்றும் இல்லை. இவருடைய புகழை வந்து அவங்க வந்து அரசியலுக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க, அல்லது அதுக்கு தான் அது பயன்படுமே ஒழிய இவருக்கு எந்த பயணம் இல்லை அப்படிங்கிறது என்னை போன்றவர்கள் அது புரிஞ்சுக்கிறோம். அதான் அவங்களும் கிளைம் பண்ணுறாங்க. பாஜக முந்தைய அரசுகள்லாம் இதெல்லாம் பண்ணலாம், நாங்கள் பண்ணியிருக்கோம். பண்ணைபுரம் டு பாராளுமன்றம், இது இளையராஜாவோட இசையும் தாண்டி அவங்க சொல்கிற முக்கியமான விஷயம்ன்றது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து, ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து நாங்கள் ஒரு பிரதிநிதியை இங்கே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றதும் அவங்க வைக்கிற கிளைமாக இருக்குது. அரசியலுக்காக மட்டும்தான் அதை சொல்ல முடியுமே ஒழிய வேறு எதுக்காகவும் நீங்கள் வந்து சொல்ல முடியாது. இப்போ கொடுத்த அந்த 5 பேரில் பிடி உஷா அவர்கள், இளையராஜா அவர்கள், அப்புறம் வந்து ஹெக்டேன்னு ஒருத்தர், அப்புறம் வந்து ராஜமௌலியுடைய தந்தை அவர். இப்போ அந்த ஹெக்டேங்கிறவர் மட்டும்தான் ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த கோவில் தர்மகர்த்தாவோ ஏதோ இருந்திருக்கிறார். அது ஒருத்தர். இந்த 4 பேருமே வந்து வேறு வேறு தளத்தில் இருக்கிறவங்க. இந்த 5 பேருமே வந்து தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள். இந்தியாவுக்கு தெற்கு பகுதியில் இருக்கிறாங்க. கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ சொல்லுங்கள், அமித்ஷா தென்னிந்தியாவை வந்து நாங்கள் வந்து பாரதிய ஜனதாவுடைய
மையமாக மாற்றுவோம், அதை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் நடந்த கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. அப்போ அந்த பேசுகிறதுக்கும் இந்த இந்த அறிவிப்புக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஒருத்தருடைய புகழை அவங்களுடைய உழைப்பை பயன்படுத்தி, அந்த பேரை பயன்படுத்தி ஏதாவது ஒரு அரசியலுக்குள்ளே நுழையணும் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நுட்பமான ஒரு அரசியல். அது சீப் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை பயன்படுத்தி அவங்க வந்து தன்னுடைய கருத்தியலை வந்து சொல்லணும்னு முயற்சி பண்ணாங்க. அவங்களுடைய அஜெண்டாவை அல்லது ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டத்தை அல்லது அவங்களுக்கான பரப்புரையை இவங்க மூலமாக கூட அவங்க வந்து சொல்கிறதுக்கு அவங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிற நபர்களை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா தலித் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. இதே பாரதிய ஜனதா அரசு வந்ததுக்கப்புறம் தான் எல்லா ஊடகங்களுக்கும் தாழ்த்தப்பட்டவங்களை வந்து பட்டியலினம்னு சொல்லி பட்டியலினம் தான் சொல்லணும், அழைக்கணும்னு சொல்லி இவங்களே சர்க்குலர் அனுப்புகிறாங்க. ஆனால் அரசு கொடுக்குற அந்த இதில் வந்து இவங்களே தலித்து அப்படின்னு சொல்லி போடுறது இருக்குல்ல. ஒருபோதும் வந்து இளையராஜா அவர்கள் தன்னை வந்து எந்த இடத்துலையும் வந்து இந்த அடையாளத்தை முன்னிறுத்தி அவர் வந்து நகர்ந்ததே இல்லை. அவரே பல இடங்களில் சொல்கிறது. அப்படி அதன் மூலமாக அவங்க வந்து அதை சொல்கிறாங்க அப்படின்னா இளையராஜாவை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் வந்து இந்த விருதை அறிவிச்சுட்டு அவரை வந்து ஒரு தலித்துங்கிறதுக்காக நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறது இளையராஜா அவர்களை பாரதிய ஜனதா அல்லது மோடி அல்லது அந்த அரசு அவமானப்படுத்துதுன்னு தான் அர்த்தம். அதை தாண்டியவர், திரும்ப சொல்கிறோம், அதையெல்லாம் தாண்டி நிற்கிற மாமேதை இளையராஜா அவர்கள். ஏதோ அம்பேத்கரோட வந்து மோடியை ஒப்பிட்டார் அப்படிங்கிறதுக்காக அப்படி நிறைய பேர் அப்படி சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் இதுக்குள்ளே நாங்கள் கொண்டு வரல. இந்த பதவிக்கு ஆசைப்பட்டு தான் அப்படிலாம் நாங்கள் நான் அதுக்கு கொச்சைப்படுத்தலை. ஏன்னா நான் சொன்னால் இது ஒரு உயரம் வந்து பெரிய உயரம், அந்த உயரத்துக்கு இது குறைவு அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதனால் வந்து இந்த அவங்க கொடுத்த அரசு கொடுத்து தலித்துங்கிறதுக்காக நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவை அவர்களை கொச்சைப்படுத்துகிறாரு. எந்த இடத்துலையும் அவர் வந்து தன் சாதியவோ இல்லைன்னா தன்னுடைய அடையாளத்தையோ எங்கேயுமே அவர் வந்து முழுக்க தன்னோட உழைப்பால் தன்னோட இசையால் அவரே அவர் எல்லாத்தையும் சொல்லிக்கிறார். அவருடைய சமூகத்தை அவர் எந்த இடத்துலையும் குறிப்பிட்டது கிடையாது. ஆனால் இப்போ அவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறார் தானே. இவ்வளோ நாள் இளையராஜா அதை பண்ணல, தன்னுடைய சமூகத்தை அவர் காமிக்கல, தன்னுடைய எந்த கதையும் அவர் சொன்னது கிடையாது. நான் கஷ்டப்பட்டேன், உழைச்சேன், மியூசிக் போட்டேன், சம்பாதிச்சேன், உங்க எல்லாருடைய இதயத்தையும் திருடினேன் அப்படின்றது தான் இளையராஜாவுடைய கிளைமா இருக்கு. ஆனால் இந்த முறை பாஜக இப்படி சொல்லும் பொழுது அதை மறுக்கிற இடத்துல இளையராஜா இல்லைல்ல. அப்புறம் அந்த இதை தேங்க்ஸ் தான் சொல்றாரு. அஃபிஷியலாக அவர் வந்து இந்த பதவிக்கு நன்றி தான் தெரிவிச்சிருக்காரு. நினைச்சா கூட ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். அவருடைய இடத்துல ஐ திங்க் அது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வேணான்னு கூட அவர் சொல்லிருக்கலாம். பட் அதெல்லாம் அவர் பண்ணல. இதை பயன்படுத்தி தானே பாக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது மற்ற நபர்கள் ராஜ்யசபா சீட்டுக்காக தான் இல்ல பாஜகவினுடைய ஏதோ ஒரு ஃபேவருக்காக தான் இளையராஜா அம்பேத்கரை மோடியோட ஒப்பிட்டார் அப்படின்றது ப்ரூவ் ஆகுது தானே. இல்லை, ரெண்டு இதில் முக்கியமான செய்தி நீங்கள் சொல்கிறதுல அவர் வந்து மறுதளிக்கலை அப்படிங்கிறது வந்து அவர் ஏற்கனவே பேசியிருப்பாங்க. அதில் கமிட்மெண்ட்லேருந்து அவர் வந்து அதை சொல்லியிருக்கலாம். அது வந்து நம்ம வந்து அதை ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இல்லை. ஏன்னா ஒரு விருது கொடுக்குறாங்க, ஒரு பதவி கொடுக்குறாங்க அல்லது விருது கொடுக்குறாங்க அப்படின்னாலே ஏற்கனவே சொல்லிட்டு தான் கேட்டுட்டு ஒப்புதல் பெற்று தான் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால் இனிமேல் அவர் வந்து மறுதளிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கமிட்மெண்ட்லேருந்து அதை வந்து பேசியிருக்கணும். இந்த வார்த்தையை சொல்கிறதுனால அதை வந்து திருப்பி வந்து அதை ஒரு இஷ்யூ ஆக்க வேணாம்னு நினச்சிருக்கலாம். அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா அவருடைய முதிர்ச்சியும் அவருடைய அறிவும் வந்து விரிந்த பார்வையாக இருக்கிறதுனால அப்படி நம்ம வந்து பார்க்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு நுட்பமான அரசியலை யாரும் இதில் கவனிக்கலை. முதல்ல இளையராஜா குடும்பத்திலிருந்து அந்த கட்சியில் போய் சேர்ந்தவர் வந்து கங்கை அமரன் அவர்கள். ஆர்கே நகர் தொகுதியிலையும் நின்றவர். ஆர்கே நகர் தொகுதியில் வந்து அவர் நிற்கும்போது அவரே என்னோட தொடர்பு கொண்டு ஆதரவு கேட்டவர் அவர். அப்போ நான் சொன்னேன், இல்லை நாங்கள் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு பார்க்க முடியாது, நீங்கள் பாஜக, நாங்கள் வந்து விசிகா, பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் எதிரான நிலைப்பாடை நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொல்லி அவர் அண்ணன்கிட்டே நாம் வந்து சொல்லியிருக்கேன் நான். அப்போ அன்னைக்கு வந்து ஆர்கே நகர் வந்து தேர்தல் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வேற ஆளை இதில் வந்து இளையராஜாவுடைய சகோதரர் கங்கை அமரன் அவர்களை வந்து பாரதிய ஜனதா வந்து அவமானப்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். நான் மிக மோசமாக அவமானப்படுத்தியிருக்கு கங்கை அமரன் அவர்களை. அவர் தான் முதல்ல கட்சியில் சேர்க்குறாங்க. நீங்கள் கொடுக்கணும்னா அவருக்கு தான் கொடுத்துருக்கணும். அவர் தான் நீங்கள் சிறப்பு செஞ்சுருக்கணும். உன்னை நம்பி அவர் தானே வந்தார். அவர் தானே நீ நின்று பேசியிருக்கிறாரு, தேர்தலில் நிற்கிறாரு. அவரை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கணும் சொல்லி கூப்பிட்டு போகிறீங்கல்ல. ஆனால் அவருக்கு ஒரு இடத்துல கூட நீங்கள் வந்து மதிக்கலை, அவருக்கு ஒன்றுமே நீங்கள் கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய அந்த உத்தி அப்படிங்கிறது கங்கை அமரனை விட வந்து இளையராஜா அவர்கள் வந்து பெரும் புகழ் உடையவராக இருக்கிறாரு. அப்போ அவர் தான் நமக்கு தேவை, இவர் தேவையில்லை அப்படிங்கிறது அவர் அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு வன்மமாக நான் வந்து பார்க்குறேன். அவரை பயன்படுத்தி தூக்கி போடுறது அப்படிங்கிறது வந்து எப்படி சரியாக இருக்கும்?
இது அவர் உணர்ந்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, கங்கை அமரன் இது அதுதான் தெரியல எனக்கு. நான் வந்து இதை பார்த்த உடனே இளையராஜாவுக்கு முன்னாடி வந்து அவர் போய் சேர்ந்தவர் எல்லாருக்குமே ஆமா, தெரியும். நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப ஆப்வியஸ். ஒருத்தர் கட்சியில இத்தனை நாள் பயணம் பண்றாருன்னா அந்த கட்சிக்கான கிரெடிட்ஸ் அவருக்கு தான் கொடுத்து ஆகணும். கண்டிப்பா அஃபீஷியலாக அவர் தான் சேர்ந்திருக்காரு, அஃபீஷியலாக அவர் தான் பரப்புரை செஞ்சிருக்காரு, அஃபீஷியலாக அவர் தான் நின்றுருக்காரு. அப்போ நீங்கள் அவரை வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே நீங்கள் வந்து பண்ணாமல் இவருக்கு கொடுத்துருக்கீங்கன்னா, அப்போ இவருடைய அந்த புகழினுடைய உயரம் உனக்கு தேவைப்படுது, அவர் உங்களுக்கு தேவைப்படுறாரு, கங்கை அமரன் அவருடைய உழைப்பு உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் வந்து இதில் வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாரு இளையராஜா குடும்பம் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்து. இப்போ இளையராஜாவுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறதன் வழியாக பாஜக இளையராஜாவின் ரசிகர்கள் அவர்களை வென்றெடுக்க முடியும். தமிழகத்தில் கால் பதிக்க இளையராஜாவை நம்ம இந்த மாதிரி அங்கீகாரம் கொடுத்தா அவங்க ரசிகர்கள் மயங்கிடுவாங்க, இல்லை அவங்க பாஜக பக்கம் வந்துருவாங்கன்னு பாஜக தப்பு கணக்கு போடுதோ? இளையராஜா அவர்களுடைய பல பாடல்கள் வந்து கொண்டாடி இருக்கிறாங்க, நிறைய இசையை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இந்த மாதிரிலாம் பாடல்லாம் வந்து போட்டிருக்கிறாரு, இளையராஜா பாடலா இது அப்படின்னு சொல்லி கேட்ட ரசிகர்களும் இருக்கிறாங்க. அதுபோல் அதே நிலைப்பாட்டத்தை இதுலேயும் எடுப்பாங்க. இசைங்கிறது வேற, இசையை கொண்டாடுறதுங்கிறது வேற, இசையை ரசிக்கிறதுங்கிறது வேற, இசையை வந்து நம்ம வந்து அனுபவிக்கிறதுங்கிற வேற, இசையை தழுவுறதுங்கிற வேற, இசையோடு குடும்பம் நடத்துறதுங்கிறது வேற. அது வந்து அது ஒரு பெரிய உணர்வு, அது வேறு, அரசியல் வேறு. அதனால் நானே வந்து இப்போ நான் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் இளையராஜா அவர்களுடைய இசையை கேட்டாங்கன்னா மயங்காதவர் யாருமே இல்லை. அப்போ மயங்காதவர் யாரும் இல்லை அப்படிங்கிறனால எல்லாருமே வந்து அவர் சொல்கிறது அப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால் ரசிகர்கள் அப்படிங்கிறது அரசியல் நிலைப்பாடு, எல்லா அரசியல் கட்சியிலிருந்தும் எல்லா மதங்களிலிருந்தும் எல்லா சாதிகளிலிருந்தும் இளையராஜாவுக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், எல்லை மொழி நாடு கடந்து கூட இருக்கிறாங்க, எந்த தடைகளுமே இல்லை அவரோட இசையை ரசிக்கிறதுக்கு. அப்போ அதனால் அவங்க வந்து இந்த அரசியலுக்கு எந்த விதத்திலும் இளையராஜா ரசிகர்கள் பாரதிய ஜனதா முன்வைக்கின்ற அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூட்சுமத்தை இளையராஜா ரசிகர்கள் இளையராஜா புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் இளையராஜா ரசிகர்கள் புரிந்து கொள்வாங்க. அதனால் இது வந்து அவங்க முயற்சி வெற்றி பெறாது. எந்த வகையிலும் இளையராஜா ரசிகர்களை வந்து வென்றெடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து வாய்ப்பு இல்லை. அதை அவங்களும் உணர்வாங்க, யார் பாரதிய ஜனதா கட்சியும் உணரும். அவங்களுக்கு நோக்கம் அதுவல்ல, தங்களுடைய கருத்துக்களை இளையராஜா மூலமாக ஏதாவது ஒரு பேட்டியில் சொல்ல வைக்கிறது, சனாதனம் தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்ல வைக்கிறது, இந்த மாதிரி அதற்கான சாத்தியக்கூறு இருக்கா சொல்கிறதுக்கான? இல்லை, அப்படி வந்து நீங்கள் வந்து ஏதாவது சொல்கிறதுக்கு எனக்கு, ஏன்னா இவர் வந்து தன்னை ஒரு ஆன்மீக அடிப்படையில் செயல்பட இதுவரை வந்து அந்த கருத்துக்களை அவர் எங்கேயும் அப்படி சொன்னதில்லை. இனிமே போய் சேர்ந்த இடம் அப்படி தானே, அதனால் வந்து அப்படி வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை கூட வந்து அவர் வந்து, ஏன்னா அவரை யாரும் நெருங்க முடியாது, அவர் வந்து யாரும் வந்து அவருக்கு வந்து இன்புட் தந்து நீங்கள் இப்படி பேசுங்கன்னு கூட வந்து சொல்ல முடியாது, அப்படி இடத்துல தான் இருந்தார். இனி அவர் எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறது அவருடைய செயல்பாடுகள் பொறுத்து தான் நம்ம வந்து பேச முடியும். அதனால் வந்து கொடுத்த உடனே நம்ம விமர்சனம் செய்வது அப்படிங்கிறது வந்து சரியில்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அவருடைய உயரத்துக்கு இது குறைவு அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய முதல். இளையராஜாவோட நிலைப்பாடு எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்தில் ஒரு ஆன்டி பிஜேபி வேவ் இருக்குது தமிழகத்தை. தமிழக மக்கள் ஏதோ ஒரு வகையில் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், பெரியாரிய இயக்கங்கள், இடதுசாரி அமைப்புகள், திராவிட இயக்கங்கள்லாம் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. பாஜக தமிழக நலனுக்கு எதிராக இருக்குது, இல்லை மானுட சமூகத்தையே எதிராக இருக்குன்ற ஒரு கருத்தை விதைச்சிருக்காங்க மக்கள்கிட்ட. நேச்சுரலாக அந்த ஃபீலிங் தமிழகத்தில் இருக்குது. அப்போது நம்ம இந்த கட்சியை ஆதரிச்சா கண்டிப்பாக நம்ம எதிர்ப்பு வரும்னு தெரியும். இத்தனை ஆண்டு காலம் நம்ம இவங்களுடைய அபிமானத்தை பெற்று தான் நம்ம இருப்போம்னு தெரியும். இது எல்லாமே அவருக்கு தெரிஞ்சும் கண்டுக்காம இருக்குது. இப்போ நீங்களே சொன்ன மாதிரி அவருக்கு இன்புட்லாம் யாரும் கொடுக்க முடியாது. இளையராஜா இப்போ இந்த விவகாரத்தில் கூட எனக்கு மோடி பிடிக்கும், அவ்வளோதான், பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், உனக்கு விமர்சனம் தான் விமர்சனம் பண்ணிக்கோ, அது நான் வந்து வேணாம்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு நான் சொல்கிறேன், எனக்கு அதை பற்றி அதனால் வர பின்விளைவுகளோ இல்லை நீங்கள் ஃபீல் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்ற இளையராஜாவினுடைய அந்த குணத்தை எப்படி நீங்கள் மதிப்பிடுறீங்க, எப்படி பார்க்குறீங்க? இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் ராஜா அவர்களை வந்து யாரும் வந்து நான் பலமுறை சந்திச்சிருக்கிறேன், பலமுறை வந்து பேசியிருக்கிறோம், தலைவர் அவர்களோடு நான் வந்து போயிருக்கிறேன். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அசாத்தியமான ஒரு துணிச்சல் மிக்கவர் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இசை மட்டும் யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் தலைவர் அப்படின்னா கூட, யாராக இருந்தாலும் வந்து அவர் வந்து இசையில் இருக்கிற அந்த கர்வம் அல்லது இசையில் இருக்கிற அந்த உண்டு, அதை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடல. ஆனால் அவர்கிட்ட ஒரு ஏதோ ஒரு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அல்லது ஆள்பவர்களிடமிருந்து ஒரு பிரதிநிதித்துவம் அல்லது தன்னை அங்கீகரிக்கலை அப்படிங்கிறதுக்கான ஒரு வருத்தம் இருக்கலாம். எனக்கு அப்படி தான் தோணுது. அவர் இவ்வளவு பண்ணியிருக்கிறோம், அங்கீகாரம் வந்து யாரும் ஒன்றும் பெருசாக தரலை அப்படிங்கிறது கூட இருக்கலாம். ஆனால் திரும்ப அவருடைய உயரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப
யாருமே மதிப்பு அதாவது வந்து இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லவே முடியாது, அளவு அளந்து கூட வைக்க முடியாது. உலகளந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது போல் இவர் வந்து அதையும் தாண்டிய ஒரு மாமனிதர் அவர். அப்போ அவருக்கான அந்த அங்கீகாரம் வந்து சரியாக கொடுக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தம் இருக்கலாம். அப்போ அந்த வருத்தத்தின் அடிப்படையில் இதை இவங்க அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது கூட வந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அவர் வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். நான் எஸ் சார், இப்போ நீங்கள் பேசும்பொழுது ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் கங்கை அமரன் உங்ககிட்ட பேசினார், ஆதரவு கோரினார்ன்ற விஷயத்த சொன்னீங்க. பட் அவர் பேசும்பொழுது இந்த இஷ்யூலே கடுமையாக அவர் விமர்சித்தது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஒரு புள்ளியில் அவர் இங்கே தான் விமர்சனம் செஞ்சார். அம்பேத்கர் இங்கே வந்து அம்பேத்கரை பலர் கூட ஒப்பிடுறாங்களே, திருமாவளவனை வந்து அம்பேத்கர்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் மட்டும் சரியா, நாங்கள் சொன்னதில்ல என்ன தப்பு, நாங்கள் வந்து கடவுள் மறுப்பு அப்படின்ற பேசுகிற கட்சி கூடலாம் எங்களால் இருக்கவே முடியாது அப்படின்ற கருத்தெல்லாம் ரங்கராஜ் பாண்டே கழிச்ச பேட்டியில் சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி நாங்கள் ஒடுக்குமுறைலாம் எதுவும் சந்திக்கல, இந்து மதம் ரொம்ப புனிதமானதுன்ற அளவில் தான் அவருடைய பேச்சுன்றது இருந்தது. இந்த விஷயத்தெல்லாம் எப்படி மதிப்பீங்க? இந்த ஏரியாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கடுமையாக எதிர்த்த நபராகவும் அவராக தான் இருந்திருக்காரு. இந்த முரணை எப்படி புரிஞ்சுக்கலாம்? இல்லை, அவருக்கு எங்கள் அண்ணன் தான் அவர், கங்கை அமரன் அவர்கள். அவர் என்ன அரசியல் ரீதியாக இருக்கிற இடத்துலேருந்து அவர் வந்து பேசுகிறார். எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. பலர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அவர் வந்து அந்த கட்சியில் இருக்கிறதுனால அவர் விமர்சனம் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி எங்கள் கட்சிக்கு அவர் பாடல் எழுதியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அண்ணன் கங்கை அமரன் அவர்கள் பாடல் எழுதியிருக்காரு. அவர் வீட்டுக்கு நானே போய் அவர் வந்து அந்த டியூன் கொடுத்து அவர் சொல்ல சொல்ல நானே எழுதியிருக்கேன். அவர் கைப்பட நான் எழுதினேன். அவர் அந்த டியூனை போட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஒரு 15 நிமிடம் 20 நிமிடத்தில் ஒருவர் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்கிறாரு அப்படின்னா எனக்கு பிரமிச்சு போயிட்டேன். இப்போ நம்ம கூட வந்து பாடல் எழுதணும்னு சொல்லி உட்காந்து பேசினா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடுது, அல்லது ஒரு நாள் ஆகிடுது, 2 நாள் கூட ஆகிடுது. ஆனால் 15-20 நிமிடத்தில் வந்து மரியாதைக்குரிய அண்ணன் கங்கை அமரன் அவர்கள் அந்த பாடலை வந்து அவர் போட்ட டியூனை போட்டு உடனே அவர் சொல்லுவார், நான் எழுதி அந்த பாட்டை கொடுத்தேன். பணம் கொடுக்கும்போது கூட ஒரு பைசா கூட அவர் வந்து எங்ககிட்ட வாங்கலை. தலைவருக்கு எழுதின பாடலாக பாடலுக்கு நான் வந்து பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லி சொன்னவர். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்கண்ணே, பணம் வந்து நீங்கள் எழுதியிருக்கீங்க, அதில் பணத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்லும்போது வேண்டாம்னு சொல்லிட்டு நான் கொடுத்ததுலேருந்து ஒரு 500 ரூபாயோ 100 ரூபாயோ மட்டும் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வந்து இந்த கட்சி நிதியை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன மனிதர் தான் அண்ணன் கங்கை அமரன் அவர்கள். அந்த நல்ல செயல்பாட்டையும் அந்த நற்குணத்தை மட்டும்தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். அவர் சொன்ன கருத்துக்களை வந்து நாங்கள் வந்து, ஏன்னா அவர் உண்மையிலேன்னு அவருக்கே தெரியும். அவருக்கு கொடுக்கப்பட்ட நிர்பந்தம், அவருக்கு கொடுக்குற நெருக்கடியின் அடிப்படையில் அவர் வந்து பேட்டி சொல்லியிருக்கிறார் ஒழிய எங்கள் மீது அவருக்கு எப்போதுமே நன்மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும், எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர் போய் அந்த கட்சியில் சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து அவர் புரிஞ்சுக்கிடுவார் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் வந்து அதை பார்க்குறோம் ஒழிய அவர் எங்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் அவரே ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நீங்கள் வாரி அணைக்கிற இடத்துல தான் இருக்கீங்க, இளையராஜாவாக இருக்கட்டும், கங்கை அமரனாக இருக்கட்டும். ஆனால் அவங்க ஆப்போசிட்டில் இருக்காங்க, உங்களுக்கு அப்படியே எதிரான இடத்துல தானே இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ தான் வாரி அமைச்சாலும் இல்லை, தலித் அமைப்புகளே அவங்கள வாரி அணைக்கிற இடத்துல இருந்தாலும் அவங்க உங்ககிட்ட சேராமல் உங்களுக்கு எதிரான இருக்கிற இடத்துல இருக்கிறத எப்படி எடுத்துக்கலாம்? அதை எங்கள் கோட்பாடு புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவர்களுடைய கோட்பாடு அப்படிங்கிறது அரவணைக்கிற கோட்பாடு தான். எல்லாருமே இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பண்ணுற கோட்பாடு. அவங்க இருக்கிற கோட்பாடு சாவர்கருடைய கோட்பாடு, கோட்சேனுடைய கோட்பாடு. அவங்க வெறுப்பு அரசியலை தான் முன் வைப்பாங்க. அந்த இடத்துல இருக்கிறனால அவர் பேசுகிறாரு. அவருடைய நான் சொல்லாடலாம், அவர் சொல்ல வச்சு இப்போ பாண்டேட்ட அவர் பேசுகிறாரு அப்படின்னா அவர் சொல்லி தான் இது மாதிரி சொல்லுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆக்சுவலாக வந்து உண்மையிலே வந்து அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பாடல் எழுதி கொடுக்குறாரு, நிதியும் வந்து நீங்கள் அதுக்கு இப்போ எனக்கு கொடுக்க வேண்டியதை நீ நிதியாகவே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிற அந்த செயல்பாடு அப்படிங்கிறது எங்களுடைய கட்சி வளர வேண்டும்ங்கிற அடிப்படையில் தான் அவர் வந்து அப்படி சொல்லியிருக்கணும். ஒரு பாடல் எழுதியிருக்கிறாருன்னா அப்படி தான் அவர் வந்து சொல்லியிருக்கணும். உயர்ந்தவன் யாரடா தாழ்ந்தவன் யாரடா அப்படிங்கிற ஒரு பாடல். இன்றைக்கும் நீங்கள் இந்த யூடியூப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாடலில் வந்து அவர் பேரவே போட்டிருப்போம். நாங்கள் அவர் பேர் போட்டு தான் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதனால் வந்து அவர் எதிர்முகாமில் இருந்தால் கூட அந்த எதிர்முகாமில் இருக்கிறதுனால தான் பேசுகிறாங்களே ஒழிய நம்ம வந்து அப்படி ஒன்றும் ஆர்எஸ்எஸ்னுடைய இதிலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்படி நான் வந்து சொல்ல வரல. அரசியல் சூழலில் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஆனாலும் நாங்கள் வந்து எப்போவுமே வந்து எதிர்நிலையில் இருந்தால் கூட அவங்கள மதிக்கணும், அல்லது அவங்களுடைய கருத்து என்ன சொல்கிறாங்கன்னாலும் அந்த கருத்துக்களை வந்து நாங்கள் வந்து மதிக்கிற இடத்துல தான் எங்களுடைய அரசியல் இருக்குது. நாங்கள் அதை அம்பேத்கரும் தந்தை பெரியார் அவர்களும் அதை தான் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து செயல்பட்டுருக்கோம். அதனால் அவர் இருக்கிற இடம் அப்படி, அதனால் அவர் வந்து பேசுகிறார்.
சார் தொடக்கத்தில் பேசும்பொழுது ரஜினியை வைத்து இந்த அரசியலை பேச முயற்சிச்சாங்க, இன்னைக்கு இளையராஜா வச்சு ட்ரை பண்ணுறாங்கன்ற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. ரஜினி எஸ்கேப் ஆகிட்டா, இளையராஜா மாட்டிக்கிட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா இந்த விவகாரத்தில்? இல்லை, நம்ம அதாவது அவங்க ஒவ்வொருத்தராக தேடுவாங்க. நீங்கள் வந்து மாட்டினாங்க எஸ்கேப் ஆகிட்டாங்கங்கிறது மாதிரி நான் வந்து யாரையும் வந்து ரஜினி திரும்ப களமிறக்கப்படலாம் குறைச்சி மதிப்பிடல. ஆமாம், நாளைக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தன்னுடைய உடல்நிலை, அவர் என்ன உடல்நிலை கருதி தானே வந்து அவர் வந்து போகிறாரு வெளியில், நான் வந்து அரசியலுக்கு வரலன்றார். நாளைக்கு அடிப்படையில் ரஜினிகாந்த் அவர்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை அல்லது வந்து சனாதனத்தினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு ரசிக்கக்கூடிய நபர், ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அது ரொம்ப மிக ஆபத்தானது. அந்த அடிப்படையில் வந்து அவரை வந்து இயல்பாக அவர் வந்து அவங்கள வந்து ஏற்றுக்கிறாரு, இயல்பாக வந்து அவங்களும் இவங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறாரு. ஆனால் இவர் அப்படி இல்லை. இளையராஜா அவர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு எந்த இடத்துலையும் தன்னை வந்து அவர் ஒரு கடவுள் பக்தர், ஆன்மீகவாதி, போகிறாரு, யாருக்கும் எந்த அரசியல் கருத்தையும் அவர் வந்து சொன்னதில்லை, யாருக்கும் வழிகாட்டுதில்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்கிறாங்களே ஒழிய ரெண்டுமே வந்து நான் வந்து ஒரே தளத்தில் வந்து பார்க்கல. இளையராஜா அவர்களை வந்து இந்த சூழலை அவங்க பயன்படுத்துறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு அரசியல் செய்யலாம் அப்படிங்கிறது ஒன்று. குறிப்பாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் வந்து அரசியல் செய்வதற்கு அவர் பயன்படுவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்து போக போக தான் தெரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது போக போக அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ் சார். முக்கியமாக பாஜக பண்ணுற இந்த அரசியலை எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ திரௌபதி முர்மு வந்து பழங்குடியின வேட்பாளராக, ஜனாதிபதி வேட்பாளராக அவங்க அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தான் ஆக போகிறாங்க ஆப்வியஸாக. இதுக்கு முன்னாடி அப்துல் கலாமாக இருக்கட்டும், இப்போ பட்டியல் சமூக ஜனாதிபதியாக நாங்கள் ராம்நாத் கோவிந்த் வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு ரெப்ரசன்டேஷனை நாங்கள் தான் கொடுக்குறோம். இங்கே சமூக நீதி பேசுகிற கட்சிகள் இல்லை, எல்லாருக்குமான வளர்ச்சியை நாங்கள் கொடுக்குறோன்ற பேசுகிற எந்த கட்சியாக இருக்கலாம், அது தேசிய கட்சியாக இருக்கலாம், இங்கே மாநில கட்சிகளாக இருக்கலாம், யாரும் உரிய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் தான் பாஜக, நீ எந்த பாஜக சனாதனத்தை தூக்கி பிடிக்குது, இந்துத்துவத்தை தூக்கி பிடிக்குது, மனிதர்களை சமமாக பார்க்க மாட்டேங்குது நீங்கள் குற்றம் சுமத்துறீங்களோ, அதே பாஜக தான் இன்றைக்கி இந்த ரெப்ரசன்டேஷனை கொடுக்குது. இன்றைய தினம் இளையராஜாவோ பட்டியல் சமூகம் எப்படி இருந்தாலும் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் தான், அவருக்கு நாங்கள் அங்கீகாரத்தை கொடுத்துருக்கோம். ராம்நாத் கோவிந்த், முன்னாடியே சொன்ன ராம்நாத் கோவிந்த், திரௌபதி முர்மு, இஸ்லாமியருக்கு எதிரான கட்சியின் பாஜக தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்யப்படலாம். அப்துல் கலாமை நாங்கள் தான் ஜனாதிபதி ஆக்குறோம். அப்போ உண்மையான சமூக நீதியை பேசுகிற கட்சி நாங்கள் தானே பாஜக கிளைம் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் இந்த பிரதிநிதித்துவத்தை தொடர்ச்சியாக கீழட்டுக்கு ஒரு நபர் தான், எல்லாருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வேணும். இப்போ ஜனாதிபதி வேட்பாளர்ல கூட கிறிஸ்தவரை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூறியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெப்ரசன்டேஷனை இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்த பாஜக செய்தோ, உரிய ரெப்ரசன்டேஷன் அவங்க கொடுக்குறாங்க, நீங்கள் முன்வைக்கிற கோரிக்கைகளை பாஜக செயல்படுத்துற இடத்துல இருக்கா? சமூக ரீதியாக கொடுக்குற பிரதிநிதித்துவங்கிறது வேறு, தனிநபர் அடிப்படையில் கொடுக்குற பிரதிநிதித்துவம் வேறு அப்படிங்கிறத நாங்கள் வந்து நீண்ட காலமாக நாங்கள் வந்து சொல்லிகிட்ருக்கோம். இப்போ 2 முக்கியமான செய்தி சொல்கிறேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கூட KR நாராயணன் அவர்கள் வந்து இருந்திருக்கிறார், குடியரசுத் தலைவர் இருந்திருக்கிறாரு. மக்கள் விரோத சட்டங்கள், பல சட்டங்களை வந்து KR நாராயணன் அவர்கள் வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறார், பல நம்ம வந்து சொல்ல முடியும். ஆனால் பாரதிய ஜனதா வந்து ராம்நாத் கோவிந்தை வந்து கடந்த 5 ஆண்டுகளாக ஜனாதிபதியாக நியமித்த பிறகு இந்தியாவில் வந்து அதிகமாக இந்த 5 ஆண்டுகளில் ஆணவ படுகொலைகள் நடந்துட்டுருக்கு. ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போட சொல்லி கும்பல் படுகொலைகள் நடந்திருக்கு, கும்பல் தாக்குதல் நடந்திருக்கு, சாதி கலவரங்கள் நடந்திருக்கு, பெண்கள் வன்புணர்வு நடந்திருக்கு. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அப்படிங்கிறதுக்காகத்தான் உத்தரப்பிரதேசத்தில் வந்து நீங்கள் வந்து மனிஷா வால்மீகி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டாங்க, ஹத்ராஸில் நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா ஒரு இடத்துல கூட இந்த ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய தன்னை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னா எங்காவது ஒரு இடத்துல கூட அதை கண்டிக்க கூட அவருக்கு வந்து முடியல. கண்டிக்கலை அப்படிங்கிறத தாண்டி இது குறித்து வந்து ஒரு சின்ன முனங்கள் கூட இல்லை அப்படிங்கிறது வந்து பெரிய அச்சுறுத்தலான ஒரு செயல்பாட்டை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் திட்டம் என்னென்னா, பாருங்கள், நீங்கள் வந்து ஆணவ படுகொலைகள் நடத்துகிறீங்களே, அதை தடுப்பு தனிச்சட்டம் கொண்டு வரணும், பாருங்கள் ஜனாதிபதியாக நாங்கள் வச்சுருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போட சொல்லி படுகொலை நடத்துகிறாங்க, தலித்துகளை படுகொலை நடத்துகிறாங்க, மாடு பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்னு அவனை வந்து தோலை உரித்து அடித்து மிக மோசமாக படுகொலை செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து தலித்துகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா, இல்லைங்க பாருங்கள், நான் ஒரு தலித்தை தான் ஜனாதிபதியாக நியமிச்சிருக்கிறோம், ஏன் இந்த மாதிரி வந்து பெண்களை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்கிறீங்க, இதை தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி தலித்துகளுக்கு எதிரான அந்த அரசு அப்படின்னு சொன்னால், பாருங்கள் நான் தலித்தை தான் வந்து ஜனாதிபதியாக நியமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்வதற்காக கட்டமைக்கப்படுகின்ற ஒரு சாட்சியாக தான் வந்து அவர் இருக்கிறார் ஒழிய, எந்த இடத்திலும் நீங்கள் வந்து இந்த 5 ஆண்டுகளில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக அவர் இருந்திருக்கிறாருன்னு சொல்லுங்கள். எங்காவது ஒரு இடத்துல பேசியிருக்கிறாரு, எங்காவது கண்டிச்சிருக்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அரசனுடைய செயல்பாடுகள், மோடி அவருடைய செயல்பாடுகள் எங்காவது வந்து கண்டிச்சிருக்கிறாங்களா? எதுவுமே இல்லையே. பீமா கோரேகான் சம்பவங்கிறது நீங்கள் வந்து யாருமே நீங்கள் வந்து மறுக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. அந்த சம்பவத்தில் என்ன தப்பு செஞ்சிட்டாரு புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டே, அவரை வந்து UAPA சட்டத்தில் கைது செய்கிறாங்க.
அந்த சட்டத்தை வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து யுஏபிஏக்கு வந்து அவர் தான் வந்து அமல்படுத்துவதற்கு சட்டம் இயற்றுவதற்கு அவர் வந்து ஒப்புதல் தர்றார். பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்த பிறகும் அது தலித்துகளுக்கு எதிரானது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, நாடாளுமன்றத்தில் அவ்வளோ பேரும் விவாதித்து எதிர்ப்பு தெரிவித்த பிறகும் அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தர்றாரு யுஏபிஏ சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பேரன் வந்து சிறைப்படுத்தப்படுறாரு. இன்றைக்கும் வந்து சிறையில் இருக்காங்க. அந்த சட்டத்தில் தான் வந்து கவிஞர் வரவர ராவ் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து நீங்கள் வந்து தொழிற்சங்கவாதி சுதா பரத்வாஜ் உள்ளே இருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து ரிப்பப்ளிக்கன் பேந்தர்ஸ்னாங்கிற அமைப்பில் சேர்ந்த தலைவர் வந்து இன்றைக்கும் வந்து சிறையில் இருக்கிறார். அப்போ வெளிப்படையாக வந்து இந்த சட்டம் வந்து யாருக்கு எதிராக பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவர் வந்து அமைதியாக இருக்கிறாருன்னா அவர் ஒரு மௌன சாட்சியாக வச்சுக்கிட்டு படுகொலை செய்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்யுது அப்படிங்கிறத நம்ம கடந்த 5 ஆண்டுகளில் பார்க்குறோம். ஏதாவது ஒரு இடத்துல அவர் கண்டிச்சிருக்கிறாரு, ஏதாவது பேசியிருக்கிறாரு, இல்லை இந்த சட்டத்துக்கு நாங்கள் எதிராக இதை அனுமதிக்க மாட்டோம் ஏதாவது வந்து சொல்ல முடியுதா? அப்போ இல்லை. அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் திட்டத்தை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நபர் தான் நமக்கு தேவை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த 5 ஆண்டுகளில் வந்து நீங்கள் வந்து திரௌபதி முர்மு பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. அவர் வந்து பழங்குடி மக்கள் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவர் 2021 வரை வந்து ஜார்க்கண்டில் அவர் தான் வந்து கவர்னராக இருக்கிறார். அவர் இருக்கும்போது தான் வந்து 20,000 ஏக்கர் நிலத்தை வந்து அதானிக்கு பழங்குடி மக்களுடைய நிலத்தை கொடுத்தாங்க. அவர் இருக்கும்போது தான் வந்து 65 ஸ்டான்சாமி வந்து கைது செய்யப்படுறாரு. அந்த அதானி நிலத்துக்கு பழங்குடி மக்கள்கிட்டருந்து பறிச்சதுக்காகத்தான் வந்து அந்த 102 பழங்குடி மக்களை கைது பண்ணி சிறைப்படுத்துகிறாங்க. அந்த 102 பழங்குடி மக்களுக்கு ஆஜரானவர் தான், அதாவது சட்ட ரீதியாக தன்னுடைய இயேசு சபை மூலமாக வந்து ஆஜரானவர் தான் வந்து 65 ஸ்டான்சாமி. அவர் யுஏபிஏ சட்டத்தில் கைது செஞ்சது காரணம் வந்து அந்த அம்மா தான். அதோட வடகிழக்கு மாநிலங்களில் பழங்குடி மக்கள் மதம் வந்து கிறிஸ்தவ மதத்தை தழுவுறாங்க. அந்த கிறிஸ்தவ மதத்தை தழுவக்கூடாது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரிவான வந்து வனவாசி கல்யாண அமைப்பு. அந்த கல்யாண அமைப்பில் வந்து தலைவராக இருந்து செயல்பட்டவன் வந்து அசீமானந்தா சாமியார். அந்த அசீமானந்தா சாமியார் வந்து ஜார்க்கண்ட், ஒரிசா அப்படியே பல எல்லை பகுதியில் இருக்கிற பழங்குடி மக்களை பூரா குறி வச்சு பல படுகொலையில் செஞ்சான். ஒரு இடத்துல கூட அந்த அம்மா வந்து கண்டிக்கலை, எதுவுமே செய்யலை. அப்போ பழங்குடி மக்களுடைய படுகொலைகளை வந்து ஏற்றுக்கொண்டு அல்லது கண்டும் காணாமல் போன ஒரு அம்மையார் தான் வந்து திரௌபதி முர்மு அவர்கள். அப்போ அவர்கள் இந்த 5 ஆண்டுகள் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க அப்படின்னா அப்போ பழங்குடி மக்கள் பகுதியில் வந்து நீங்கள் ஏதோ பெரிய அளவில் வந்து ஒரு வேலை பார்க்க போகிறீங்க. அதானி ஏற்கனவே வந்து எல்லா இடங்களுமே வந்து வடகிழக்கு மாநிலங்களில் முழுக்க கனிம வளங்கள் நிறையா இருக்குது, மலைகள் இருக்குது, அதை தோண்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நபரை முன்னிறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அந்த நபர் வந்து திரௌபதி முர்மா இருக்கணும், அல்லது ஒரு பழங்குடி பெண்ணாக இருக்கணும். அப்போ பழங்குடியாக இருக்கலாம். அப்போ அவங்க வச்சு நீங்கள் வந்து எங்கேயாவது போய் பேசுனீங்கன்னா பாருங்கள், உங்களை வந்து பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பழங்குடி மக்களை ஏமாற்றுவதற்கு அவர் பயன்படுத்தப்படுறாரு. ராம்நாத் கோவிந்த் தலித்துகளை ஏமாற்றுவதற்கு அவர் வந்து முகம் தேவைப்பட்டது. இப்போ பழங்குடி மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு முகம் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக அவங்க கொண்டு வந்திருக்காங்களே ஒழிய இதில் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறதே இல்லை. நீங்கள் சமூக நீதி சொல்கிறீங்க. சமூக நீதியின் அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீடு தொடர்பாக வந்து இருக்கிற இடஒதுக்கீடுகளை பூரா வந்து நீங்கள் வந்து காலி மண் இருக்குது, எல்லா துறைகளையும் பொதுத்துறை நிறுவனங்கள் பூரா தனியார் மயப்படுத்துகிறீங்க. அப்போ இடஒதுக்கீடு காலியாகுது. அந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இருக்கும்போது தான் தலித்துகளுக்கான மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பை வந்து பாராளுமன்றத்திலே அவங்க வந்து குறைச்சாங்க. பின்னடைவு காலியிடங்கள் வந்து நிரப்பப்படலை. தலித்துகளுக்கான மாணவர்களுக்கான கல்வி உதவி இருக்குல்ல, கடந்த காங்கிரஸ் அரசு கொடுத்த வங்கிகளில் கொடுக்கக்கூடிய லோன் அதை பூரா நிறுத்திட்டாங்க. அப்போ அதில் வந்து எந்த பயனும் இல்லை. இதனால் வந்து தலித்துகளுடைய மேம்பாடு உயர்ந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லை, பிரதிநிதித்துவ அடிப்படையில் நீங்கள் வந்து எல்லா இடங்களையுமே வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கா அப்படின்னா அங்கேயும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ அவங்க இருந்து என்ன பண்ணுறது அப்படின்னா அவங்களுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய முகம்தான் தேவை. ரப்பர் ஸ்டாம்பாக இருக்கலாம், அவ்வளோதான். இல்லை ஒரு மியர் ரெப்ரசன்டேஷனை ரசிக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க, அதையும் வரவேற்கிற நபர்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களே நான் பார்த்துருக்கேன். அதை கொண்டாடுற பரவாயில்லப்பா 1000 தான் இருந்தாலும் ரெப்ரசன்டேஷனை கொடுக்குறான்ற நபர்களும் இருக்காங்க. அவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது? இல்லை, அது இந்த மாதிரி உள்ளீடான அரசியல் இல்லாமல் வந்து பார்க்குறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து மிக தெளிவாக சொல்கிறாங்க. தனிநபர்களுடைய முன்னேற்றம்ங்கிறது வேறு, ஒரு சமூக முன்னேற்றம் அப்படிங்கிறது வேறு. ராம்நாத் கோவிந்த் வந்து ஒரு ஜனாதிபதியாக இருந்து அவருடைய தனிப்பட்ட முறையில் அவர் வந்து தன்னுடைய உயர்வை வந்து அடைவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சமூகம்
சமூக முன்னேற்றம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்றார். அந்த கருத்து தான் நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ரொம்ப நன்றி சார். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு பல்வேறு முக்கியமான விவரங்கள் கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி. மற்றொரு நேரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.